வணக்கம் அன்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ஸ்ரீ சுமேர் தர்ஷன். பதிவை முழுமையாக பாருங்கள். நாம் இப்போ இருக்கிற இடம் பழனிமலை காட்சி முனை. வாங்க பார்க்கலாம். பழனிமலை காட்சி முனை கொடைக்கானலில் இருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பூம்பாறை என்னும் இடத்தில் அமைந்துள்ளது. இயற்கை அழகுடன் அடர்ந்த காட்டிற்குள் மரங்கள், பாறைகள், அருவிகளோடு பழனிமலை காட்சி முனையை பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அருள்மிகு குழந்தை வேலப்பர் திருக்கோவில் மன்னவனூர் ஏரி போகும் வழியில் அமைந்துள்ளதால் அதற்கு போகும் சுற்றுலா பயணிகள் பழனிமலை காட்சி முனையை தவறாமல் பார்த்துவிட்டு செல்கின்றனர். காட்சி முனையிலிருந்து கிழக்கு நோக்கி பார்த்தால் ரொம்ப தெளிவாக அருகில் இருப்பது போல் பழனிமலை தெரிகிறது. போகர் பூம்பாறை மலைக்கும் பழனிமலைக்கும் நடுவில் உள்ள யானை முட்டியில்தான் முருகன் நவபாசன சிலைகள் செய்தார். அந்த இடம் காட்சி முனையிலிருந்து பழனிமலையை பார்க்கும் இடத்தில்தான் அமைந்துள்ளது. காட்சி முனை அமைந்துள்ள இடத்தில் மேகக்கூட்டங்கள் தவழ்ந்து செல்லும் மலையை பார்க்கவே அற்புதமான காட்சியாக நம் கண்களுக்கு அமைகிறது. பழனிமலை காட்சி முனையை பார்க்க மழைக்காலம், பனிப்படரும் காலம் போன்றவற்றை சுற்றுலா பயணிகள் தவிர்ப்பது நல்லது. ஏனெனில் அக்காலங்களில் பழனிமலை தெளிவாக தெரியாது. பழனிமலை காட்சி முனையை பார்க்க சுற்றுலா பயணிகள் அதிகம் பேர் தினந்தோறும் வருகை தருகின்றனர். மேலும் இதுபோன்ற தகவல் அறிய ஸ்ரீ சுமேர் தர்ஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம்.